ஹாய், எல்லாருக்கும் இனிய ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். இந்த மினி விளாக்ல ஆயுத பூஜை செலிப்ரேஷன் பாத்திரலாமா வாங்க. இந்த வருஷம் ஆயுத பூஜைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோக்கா பெருசா ஒர்க் இல்லைன்னு தான் சொல்லணும் கிளீன் பண்றது. ஏன்னா 3 months பேக் தான் வீடு ஃபுல்லா பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்பயே எல்லாம் டீப் கிளீன் பண்ணதுனால வேலை கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. அங்கங்க கொஞ்சம் டஸ்ட் மட்டும் இருந்துச்சு. அதனால டஸ்டிங் மட்டும் பண்ணி விட்டுட்டு மாஃப் நேத்தே போட்டு விட்டுட்டேன். இன்னைக்கு காலையில இன்னும் பேலன்ஸ் இருந்த ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு பிரிச்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்பா அண்ணெல்லாம் வெஹிக்கல் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் டோர், விண்டோஸ், ஃபேன்ஸ் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி அம்மா பூஜை ரூம்ல ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. கூட நானும் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எல்லாமே ரெடி பண்ணதுக்கு அப்புறமே சாமியும் திருப்தியா கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு ஆயுத பூஜை சிறப்பாவே செலிப்ரேட் பண்ணியாச்சு. நீங்களும் செலிப்ரேட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்றதுக்கு ரீசன் இருக்கு. ஆனா எனக்கு பிடிச்ச ரீசன் பாத்தீங்கன்னா ஃபேமிலியா எல்லாம் கிளீன் பண்ணிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்றது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா வீடு ஃபுல்லா பட்டை போட்டு சந்தனம் வைக்கிறது அதுவும்.